எங்கடா கைய விடுறேன்? ஏய் சட்டமா கைய விட்டா வெளுத்துருவேன். Oh my baby dance with me. தலையில போடு கட்டா. ஏதோ சோகமா இருக்கான்டா. என்னடா உனக்கு? நம்ம பாப்பாதான். விடு ஃப்ரீயா. மச்சான் அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான் மச்சான். விடு மச்சான். எல்லாமே இந்த பொண்ணுங்களே இப்படிதான் மச்சான். மச்சான் நம்மள எல்லாருமே இப்படி கெடுத்துருவாளுங்க மச்சான். பொண்ணுங்களை நம்பாதேன்னு நான் அவ்வளவு தடவை சொன்னேன். கேட்டியா நீ? மச்சான் அவளுக்கு 75 வாழைப்பழம் வாங்கி கொடுத்த மச்சான். அவ்வளவுதான். ஒரே ஒரு வாழைப்பழத்தை வந்து காட்டிட்டு போயிருப்பாளே. தேவையா இது உனக்கு? நான் ஒரு நல்ல பொண்ணா பாக்குறேன். எதுக்கும் கவலைப்படாத. என் வாழ்க்கையும் உன் கையில தான் மச்சான் இருக்கு. விடுறா. உள்ள அந்த பொண்ணு போனா என்னோட வேற பொண்ணு கிடைக்குண்டா. எனக்கு பொண்ணு வேணாம் மச்சான். நீ வரியா? ஏய் நீ நைஸா என் தொப்புளுக்குள்ள கைய விடுறது எனக்கு தெரியும். வாழ்க்கையிலேயே லவ் ஃபெயிலியர்ன்றது வரும். உனக்கு இல்லைன்னா ஏதாவது வேணுமா? ஏதாவது போடுறியா? லைட்டா ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட் போடுறியா? சொல்லு, வேணா வாங்கி தரேன். போட்டு இல்லையோட அவளை மறக்கத்தான் என்னை மறக்கத்தான் அப்படியே மறந்து மச்சான் மசாஜ் பண்ணி விடுறான். அவன் ரொம்ப ஃபீல் பண்றான்டா. எனக்கு அவனை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்குறான். ஏய் தம்பி, எனக்கு தம்பியா அண்ணனா சித்தப்பாவா எனக்கு தெரியல. இதனால எனக்கு ஒண்ணு பார்க்க கஷ்டமா இருக்கு. இனி அது தொட்டு தலை கூட ஒண்ணும் பண்ணாரு. பாவமா லவ் ஃபெயிலியர்ல இருக்காமா. என்னடா பண்ற? வெக்க பண்ண உங்களை பார்த்து இல்லடா என் சட்டையை தூக்கி என் தொப்புல அங்க போடுறான். அவன் ஆளு கிடைக்கலன்னு என்னையே ஆளா யூஸ் பண்ண பாக்குறான். கொஞ்சம் அமைதி. அவன் ஆள் ஞாபகம் வந்துருச்சு போல. கால போடுறான். விடமாட்டான் போலயே. ஒண்ணும் பண்ணாத. விக்கல் வந்துச்சு. விக்கல் வந்துச்சு.